ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃப்ளேம்ஸ் டு ஃபேஷன். இன்றைக்கி கவிஸ் கார்டனிங்கில் நீங்கள் பார்க்க போகிறது கற்பூரவள்ளி தழைகள். இந்த கற்பூரவள்ளி தழை நான் எவ்வளோ கொண்டாந்து வச்சேன்னு தெரியுங்களா? அது இந்த நுனி இருக்குது இல்லையா, இந்த நுனியை தாங்க நான் கொண்டாந்து நட்டு வச்சேன். ஆனால் இங்கே மேலே டேங்க்லேருந்து தண்ணி ஊற்றும் அப்படின்றதுக்காக கரெக்டாக இதுக்கு நேராக கொண்டாந்து நட்டு வச்சேன். இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயே குரங்குங்க அட்டகாசம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் பிச்சு போட்டு வச்சு நீங்கள் இந்த செடிங்கிட்ட வந்தாலே அந்த கற்பூரவள்ளி வாசனை இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஆளை தூக்கும் உங்களை. நான் இது வரைக்கும் இதை யூஸ் பண்ணதில்லை. இதை சளிக்கு யூஸ் பண்ணலாம், இருமலுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் இந்த வாசனைக்காக மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் எல்லாம் என்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. கற்பூரவள்ளி தழை இருக்குல்ல, கொடுங்க, குழந்தைக்கு சளிக்கு யூஸ் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு சளிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட தழைகளை வாங்கிட்டு போவாங்க. பட் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. சரி, இன்றைக்கி ஒரு டீ ஒன்று போட்டு குடிச்சு பார்ப்போம் கற்பூரவள்ளி தழையில். ஓகேங்களா? நீங்களும் இந்த கற்பூரவள்ளி தழை உங்கள் தோட்டத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அதனுடைய மெடிசினல் வேல்யூ உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.